I take this water, everything to keep myself hydrated. நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மே. So that is my கருத்து of the day. And ஏனோ நீளும் தூரமே மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொஞ்சம் தூரமே நச்சம் ஆசை எல்லாமே தள்ளி போகட்டும். ஹலோ வணக்கம். என்னடா ஆளக்காண்ட்லி அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ எஸ் கைஸ், ஸோ ஆஃப்டர் 2 weeks break, today I'm coming with a new content for our channel. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் கோயிங் டு பி a vlog. ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்க்கு நான் இன்னைக்கு உங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருந்து I'm going to talk about today's topic. Join me. So look at these guys, we are on the way. I'm with my digital team. இன்னைக்கு ஜாலியாக ஒரு சாட்டர்டே ஒரு 11:30 மாதிரி இருக்கு மார்னிங். பாருங்க, இதுதான் அந்த வழி டு மை பிளேஸ். ஓகே, அந்த மவுண்டன்ஸ் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, பிகாஸ் எனக்கு ஒரு 1 week ஐ வாஸ் வெரி சிக். அதனால என்னன்னா, எனக்கு வீட்டிலே இருந்துட்டு எனக்கு ஐ மேக் இட் அ பாயிண்ட் தட் வீக்கெண்ட்ஸ் வந்து அப்படியே ஐ எஸ்கேப் டு நேச்சர். என்ன சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஐ லவ் நேச்சர். அண்ட் நிறைய வந்து ரொம்ப க்ரீன் பிளேசஸ்க்கு போவேன். அது ஐ மீன் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், நல்ல பிளேசஸ் இருக்குது இங்கே வந்து. தேர் ஆர் லாட்ஸ் ஆஃப் பிளேசஸ் டு ரிலாக்ஸ் அண்ட் ரிஜூவனேட் அண்ட் ரிஃப்ரெஷ் யுவர் செல்ஃப். ஸோ அந்த மாதிரி க்ரீன் ஏரியாஸ்க்கு நீங்கள் போகும்போது உங்கள் மைண்ட், பாடி, சோல் எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அதனால வீடியோ வேற ஷூட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ என்னோட டிஜிட்டல் டீம் ஹெட்ல இருந்து கால் வந்துச்சு, மேம் இன்னைக்கு வாங்க நம்ம நேராக ஒரு vlog ப்ளஸ் ஒரு கான்டென்ட் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. we are all escaping to nature as a team. ஸோ நீங்களும் வாங்க, we can just enjoy together virtually, okay? இன்னைக்கு வந்து நான் ஒரு பெரிய பேக்கிங்கே பண்ணிட்டு வந்திருக்கேன் ஷூட் டேக்கு. என்னோட லஞ்ச்ல இருந்து பாஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, டீம் தான் பேர், ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. ஸோ ஐ take this water, everything to keep myself hydrated. ஏன்னா இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஜாலியாக ஒரு பிளேஸ் காட்டிகிட்டே நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு வேறு நோட்ஸ் இருக்குது. ஸோ கம் வித் மீ. ஸோ நீங்கள் இப்போ நினைக்கலாம், ஓகே மேம், நீங்கள் வந்து ஒரு ஷூட் டே போகிறீங்க, நீங்களே தான் ஓட்டிகிட்டு போகணுமா, ட்ரைவ் பண்ணிட்டு போகணுமா, உங்களுக்கு டிரைவர் வச்சுக்க கூடாதா, இல்லை ஏன் டிரைவர் கொடுப்பேன்? லெட் மீ டெல் யூ, ஐ லவ் டிரைவிங். ஓகே, ஸோ இந்த மாதிரி பிளேசஸ்க்கு வென் வி கோ ஆஸ் அ டீம் ஆர் வித் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் வித் ஃபேமிலி, ஐ லவ் டிரைவிங், லாங் டிரைவ்ஸ். அதனால நான் வந்து ஐ டோன்ட் ஆல்வேஸ் எக்ஸ்பெக்ட் மை டிரைவர் டு கம் ஆர் மை டேட் டு கம் or anybody else for that matter to come. even இப்போ டீம்லேயுமே கார் ஓட்ட தெரிஞ்சவங்க இருந்தாலும் ஐ லவ் டிரைவிங். ஸோ ஈவன் விமென்க்கு நான் கேர்ள்ஸ்க்கு நான் அதுதான் சொல்லுவோம், லேர்ன் டிரைவிங், லேர்ன் டு ட்ராவல் ஆன் யுவர் ஓன். எப்போவுமே யாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஓகே,
ஆன் த வே அந்த ரப்பர் எஸ்டேட்க்கு நடுவில் அப்படியே நிறுத்திட்டு இன்னைக்குள்ள வீடியோவோட ஒரு இன்ட்ரோ கொடுத்துடலாம் அப்படின்னு ஐ ஆஸ்ட் மை டீம். ஸோ வாட் ஆம் ஐ கோயிங் டு டாக் டுடே? ஓகே, வாட் இஸ் பர்சனல் க்ரூமிங்? பர்சனல் க்ரூமிங் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஐ டோன்ட் நோ ஹவு மெனி ஆஃப் யூ நோ வாட் எக்ஸாக்ட்லி இட் இஸ். Personal grooming is a practice of maintaining cleanliness, overall hygiene and appearance to boost one's personality, look and overall physical health. So that is called personal grooming. In the personal grooming la enna varum pathina self care, basically self care like skin care, oral hygiene, hair care, nail cleanliness, idu ellame it comes under personal grooming. Okay, so why personal grooming அப்படினு கேட்டிங்கன்னா it helps to boost one's self confidence, ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் பீப்புளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு ஓவரால் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு ஒரு இம்ப்ரவைசேஷன் கிடைக்கும். ஸோ தட் இஸ் வாட் மை டுடேஸ் வீடியோ கான்டென்ட் இஸ் கோயிங் டு பி. இட்ஸ் த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ஆஃப் பர்சனல் க்ரூமிங். வெல்கம் டு ஜெனிஸ் வேர்ல்ட். The first do in personal grooming is do skincare routine. So what is skincare routine, guys? உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து ஸ்கின்னை வந்து உங்களோட ஸ்கின்னை நீங்களே பாதுகாப்பாக நீங்களே பராமரிச்சுக்கிறது. ஸோ அதில் வந்து மெயின் 3 things are there in your that should be included in your skincare routine. First thing is CTM. Second thing is sunscreen. Third thing is exfoliation. So first let me explain what is CTM. CTM is nothing but cleansing, toning and moisturizing. ஸோ கிளென்சிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஸ்கின் இருக்கு இல்லையா, இந்த ஆர்கன் வந்து குட்டி குட்டி போர்ஸ் நிறைய இருக்கும். ஸ்கின் கேன் பிரீத் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த போர்ஸ் வந்து நம்ம வெளியே போகிறோம், நம்ம வேலைக்கு போகிறோம், நம்ம வந்து ஒர்க்குக்கு போகிறோம், காலேஜ்க்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், இப்படி எங்கே wherever we go நம்ம ஸ்கின்னில் வந்து அந்த போர்ஸ் வழியாக வந்து டர்ட், சன்லைட்னால பொல்யூஷனால் டர்ட்லாம் வந்து உள்ளே வந்து இருக்கும். ஸோ அப்போது நம்ம ஸ்கின்னை வந்து அடைச்சிக்கும். இட் வில் clog the pores of the skin. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத to unclog the pores, the first thing you should do is cleansing. For this you have to use a gentle cleanser. ரொம்ப கெமிக்கல் ஃபேஸ் வாஷஸ் நிறைய இன்க்ரீடியன்ஸ் உள்ளதெல்லாம் இல்லாமல் உங்கள் ஸ்கின்க்கு ஜென்டிலாக இருக்கிறது, அதே சமயம் அதோட வேலையை பண்ணுறது, அதை கிளென்ஸ் பண்ணுற அந்த வேலையை கரெக்டாக பண்ணுற ஒரு நல்ல கிளென்சர் வந்து நீங்கள் யூ ஹாவ் டு யூஸ். இட்ஸ் அ மஸ்ட் இன் யுவர் ஸ்கின் கேர் ரொட்டீன். த நெக்ஸ்ட் திங் இஸ் டோனிங். ஸோ டோனிங் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, cleansing process unclogs your pores. அப்போ அந்த pores ஓப்பன் பண்ணதும் அந்த pores வந்து லூசன் ஆயிரும் ஒரு ஓப்பன் ஆயிரும். அதை டைட்டன் பண்ணுறதுக்கு ஆர் டு மெயின்டைன் த pH level of the skin you have to use a toner. Toners பார்த்தீங்கன்னா it's not very essential that you have to always go out and buy something from the cosmetics shop or from the drug store. Okay, toners you can even use homemade toners. Homemade toners என்னன்னு பார்த்தீங்கன்னா aloe vera, pure aloe vera gel, cucumber water, green tea, rose water, இதெல்லாமே ஒரு கிளென்சிங்க்கு அப்புறம் if you take a small cotton and dab it and use it on your face, it will be very good. நான் என்ன பர்சனலி யூஸ் பண்ணுறேன்னா aloe vera gel. Aloe vera gel is like a must have in my kit அப்படின்னு சொல்லலாம், ஸ்கின் கேர் கிட்னு சொல்லலாம். I always have that aloe vera gel. It neatly maintains and tones my skin. And next one பார்த்தீங்கன்னா moisturizer. Moisturizer என்னன்னு பார்த்தீங்கன்னா, some people think that okay எனக்கு ரொம்ப oily skin. There are different kinds of skin. Okay, oily, dry, combination, sensitive. So oily skin people think that their face is already oily, அப்போ moisturizer போட்டால் இன்னும் ரொம்ப oily ஆயிட வேண்டாம். No guys, please never skip moisturizer. So it hydrates your skin. உங்கள் ஸ்கின்னுக்கு அந்த ஒரு க்ளோ, உங்கள் ஸ்கின்னுக்கு அந்த ஒரு மாய்ஸ்சரைசிங் கான்டென்ட், அந்த ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி க்ளோ கொடுக்கறது வந்து மாய்ஸ்சரைசர் தான். பட் வாட் ஐ சே இஸ் யூ பை த ரைட் கைண்ட் ஆஃப் மாய்ஸ்சரைசர் விச் சூட்ஸ் யோர் ஸ்கின் டோன். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நீங்கள் ட்ரை ஸ்கின்க்குன்னு ஃபார்முலேட் பண்ணப்பட்ட மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்குது, ஆயிலி ஸ்கின்ஸ்க்குன்னு ஃபார்முலேட் பண்ணப்பட்ட மாய்ஸ்சரைசர்ஸ் இருக்குது. ஸோ பிக் யுவர் ரைட் ப்ராடக்ட் அண்ட் யூஸ் இட். ஸோ திஸ் இஸ் த CTM process. The next thing is sunscreen.
Next main thing that we people do or ரொம்ப neglect பண்ணுற விஷயம் என்னென்னா sunscreen. See, we live in a tropical country like India where we always have this kind of அந்த ஒரு sunny day தான், ரொம்ப கூலான winter countryல இல்லை. And we are always in front of the computer using gadgets and everything. And some people நினைக்கிறாங்க வெளியே போனால் மட்டும்தான் sunscreen யூஸ் பண்ணக்கூடாது because sun rays. No, even if you are an IT person or even if you are a person who is working from home, let me tell you, there are harmful radiations or rays that are getting emitted from your gadgets which you use every day, or your computer or your desktop or whatever it is. So sunscreen is a must, guys. You should never skip it. Every day sunscreen use பண்ணணும். நீங்கள் வெளியே போகிறதுக்கு ஒரு 20 minutes முன்னாடி, அதே மாதிரி ஒரு 2 hours or 3 hours கொடுக்க you have to reapply sunscreen because sunscreen has got lots of benefits. உங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸை வந்து கம்மி பண்ணும். உங்களுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் சன் ரேஸ் ஆர் ஹார்ம்ஃபுல் ரேஸ் ரேடியேஷன்ஸ்னால் வரக்கூடிய ரேஸை வந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த மாதிரி சன் பர்ன்ஸ், பிக்மெண்டேஷன், டேனிங் இதெல்லாமே நடக்காமல். ஸோ சன்ஸ்க்ரீன் இஸ் அ மஸ்ட். தி தேர்ட் திங் இஸ் exfoliation. So what is exfoliation? Exfoliation is nothing but நம்மளோட skin வந்து, I think you know, there will be dead skin cells and the skin renews itself. Okay, new dead skin cells should go away and new skin should rejuvenate and renew itself. அதுக்கு வந்து you have to exfoliate at least two days a week. So exfoliation பார்த்தீங்கன்னா நிறைய ways இதுக்கும் இருக்குது. There are scrubs. Okay, scrubs available in the market which you can use two times a week. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்க்ரப் பண்ணி நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து when you just scrub it off, all the dead skins will go and you will get a fresh look in your skin. New skin cells வந்து rejuvenate ஆகிறது. Or homemade scrubs இருக்குது. ஒரு sugar and honey சேர்த்து நீங்கள் இதெல்லாம் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஹோம்மேட் ஸ்க்ரப்ஸ்ன்னு பார்த்தா அதை சேர்த்து நல்லா நீங்கள் இது பண்ணும்போது ஓல்ட் டெட் ஸ்கின் செல்ஸ், அழுக்கு, impurities, everything will go and your skin will get rejuvenated. The third thing is chemical exfoliation. If you go to your dermatologist or a cosmetologist, அவங்க வந்து chemical peels யூஸ் பண்ணுவாங்க. That is what I use because that is what is suggested by my dermatologist. I use a chemical peel for exfoliation, but whatever it is, in whatever way you can, whichever is affordable for you, whichever is accessible for you, you have to do exfoliation. So these three things come under skincare routine for a healthier looking, glowing, radiant skin. The first don't in personal grooming is don't neglect oral hygiene. What is oral hygiene? Our mouth and teeth, because some people think that okay, personal grooming now it's all about skin, face, outer. Yes guys, but adula romba mukkiyamaana vishayam vandu the mouth, the oral hygiene. You have to have your regular dental visits. Okay, many people neglect. Okay, நம்ம வந்து ஒரு ஸ்கின்க்கு ப்ராப்ளம் வந்தால் போவோம், or நமக்கு எப்படி சுகம் இல்லைன்னா காய்ச்சல் வந்தால் போகிறோமோ, but they neglect this dental or oral hygiene. You have to have your regular dental visits with your dentist for cleaning your teeth, for fixing your cavities or everything. And second thing is twice நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிடணும். இதெல்லாம் ரொம்ப பேசிக்ஸ் தான், பட் இட் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் திங் இன் பர்சனல் க்ரூமிங். த நெக்ஸ்ட் திங் இஸ் யூ கேன் ஸ்டார்ட் யூஸிங் மவுத் வாஷஸ். சில பேருக்கு அந்த பேட் பிரெத் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அதுக்கு நீங்கள் மவுத் வாஷஸ் யூஸ் பண்ணலாம். அண்ட் த பேசிக் திங் இஸ் டோன்ட் நெக்லெக்ட் ஓரல் ஹைஜீன். ஓகே, பர்சனல் க்ரூமிங்கில் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். பாயிண்ட் நம்பர் 2 இஸ் do maintain a well-groomed hair. A good hairstyle is the best accessory. There is a quote called this. Guys, let me tell you, இது வந்து நான் விமென்க்கு மட்டும் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். Whatever I am telling today about personal grooming suits both male and women. Okay, in general humans அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் ஹேரை வந்து நிறைய பேர் என்னென்னா ஹேரை வந்து ரொம்ப நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. பட் வாட் ஐ சே இஸ், உங்களோட ஹேர் ஸ்டைல் ஒரு ஹவ் யூ மெயின்டைன் யுவர் ஹேர், ஹவ் யூ ஸ்டைல் இட், எவ்வளோ நீட்டாக க்ளீனாக உங்கள் ஹேரை வச்சுருக்கீங்க வித் த ரைட் ப்ராடக்ட்ஸ் அண்ட் த ரைட் ரொட்டீன் அப்படிங்கிறதும் ஆல்வேஸ் கிவ்ஸ் அப். உங்கள் ஹேரில் உள்ள பாதி ப்ராப்ளம்ஸ் சரி பண்ணிட்டாலே உங்கள் ஸ்கின் நல்லாயிருக்கும். யூ ஜஸ்ட் திங்க், ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போய் இந்த ஆக்னி ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஃபஸ்ட் அவங்க வந்து டேண்ட்ரஃப் இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. யூனோ, போத் ஆர் இன்டர் ரிலேட்டட். ஸோ ஆல்வேஸ் கீப் யுவர் ஸ்கேல்ப் க்ளீன். ரெகுலர் ஹேர் ஸ்பா எடுத்துக்கோங்க. அகேன் ஐ எம் டெல்லிங் யூனோ, இது எல்லாத்துக்கும் நீங்கள் சலூன் தான் போய் பண்ணணும்னு கிடையாது. இட்ஸ் ஆல் அபவுட் மெயின்டைனிங் யுவர் செல்ஃப் வித் த ப்ராடக்ட்ஸ் தட் யூ ஹேவ் அட் ஹோம். ஓகே, ஸோ நீட்டாக நீங்கள் வந்து ரெகுலர் ஹேர் கட்ஸ் உங்களை ட்ரிம் பண்ணி விட்டுக்கலாம். அதேமாதிரி ஜென்ஸ் வந்து அவங்களோட ஹேரை வந்து நீட்டாக ப்ரிம்டாக நீட்டாக வச்சுக்கலாம்.
அதே மாதிரி யூஸ் த ரைட் ப்ராடக்ட்ஸ், கண்டிஷ்னர், ஷாம்பூ, ஆயிலிங் இதெல்லாம் நீங்கள் பண்ணி ஒரு ஹேரை வந்து அதே மாதிரி ஃபைனலி when you get out of your house, நீங்கள் ஃப்ரீயாக விட்டுறதா இருந்தாலும் சரி தான், இல்லை நீங்கள் பிளேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி தான், இல்லை ஒரு போனி டெயில் போடுறதா இருந்தாலும் சார், keep it neat, clean and presentable. That is very important. The next don't in personal grooming is don't forget facial hair. Again, this is for both men and women, okay? Women, நீங்கள் வந்து ஒரு ஃபேஷியல் ஹேரை நீங்கள் ரிமூவ் பண்ணி அது there are so many different methods. Maybe in future videos I'll go in depth about them. நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மேக்கப் போட்டாலும் சரி, இல்லை அதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன ஒரு க்ரூமிங் பண்ணாலும் சரி, it will look very bright. ஸோ ஃபேஷியல் ஹேர் இருந்துச்சுன்னா, ஆர் தேர் ஆர் மெனி மெத்தட்ஸ் லைக் லேசர் ஹேர் ரிமூவிங், ஷேவிங் ஆர் வேக்சிங் ஆர் வாட் எவர் யூ டூ. And this point is actually mainly for males. உங்கள் பேர்டாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஹேராக இருக்கட்டும், அந்த ஒரு முஸ்டாஷாக இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் எவ்வளோ நீட்டாக வெல் மெயின்டைன்டாக வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கன யூ லுக் ப்ரெசென்டபிள். பிகாஸ் சம் மேல்ஸ் திங்க் தட் இட்ஸ் ஒன்லி அபவுட் த ஹேர் ஸ்டைல் மட்டும் ஓகே பண்ணிட்டா போதும், நம்ம வந்து ஃபேஸை வந்து மற்ற மாதிரி பார்க்க வேண்டாம் அப்படின்னு. ஸ்டார்டிங் ஃப்ரம் யூ ஐப்ரோஸ், இது எல்லாமே ஃபேஷியல் ஹேர் தான். ஐப்ரோஸ், முஸ்டாஷ், பேர்ட். ஃபார் விமன் இட்ஸ் லைக் ரிமூவிங் அப்பர் லிப் ஹேர், வாட் எவர். பட் ஆல்வேஸ் do not forget facial hair. The third point is do attend your nails. See, nails is something நிறைய பேர் வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. ஓகே, நம்ம ஃபேஸ் நல்லா இருக்குது, ஹேர் நல்லா இருக்குது, why should we so much be concerned about the nails? But let me tell you guys, நான் வந்து ஏர்லைன் கஸ்டமர் சர்வீஸும் நான் வந்து ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கேன். அங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெயில் கேர் பற்றி, how importance is nails அப்படிங்கிறத பற்றி there will be a separate chapter. We must, the air, flight attendants or whoever it is, இப்போ ஒரு சின்ன நெயில்ஸ் வச்சுருந்தோம்னா அதை நீட்லி பெயிண்டட் அண்ட் க்ரூம்டாக வச்சுக்கணும். இல்லை மேல்ஸ் வந்து வித்தவுட் எனி dirt or anything, it always should be very clean. So nails are something that should never be neglected. நம்ம யூஸ்வலி நெக்லெக்ட் பண்ணிடுவோம். இதுக்கு வந்து you can take regular manicures, pedicures, சலூன்ஸில் போயும் எடுக்கலாம். வீட்டிலேயே நீங்கள் வேணால் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, ஒரு சின்ன டப்பில் வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு உங்கள் ஷாம்பூ, அப்புறம் சால்ட், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ், ஹோம் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு கொஞ்ச நேரம் அதில் சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ரஷ் வச்சு, there is a thing called pumice stone. அந்த pumice stone வச்சு நீங்கள் வந்து கால், அந்த மாதிரி கை எல்லாமே நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா க்ளீன் ஆகி, அதுக்கப்புறம் உங்கள் நெயில்ஸை வந்து ஃபைல் பண்ணி அழகாக ஒரு நெயில் பெயிண்ட், விமென் வந்து நெயில் பெயிண்ட் ஆஸ் பர் யோர் சாய்ஸ். இஃப் யூ வாண்டட் போல்ட் கலர்ஸ், யூ கேன் கோ ஃபார் போல்ட் கலர்ஸ். ஆர் இஃப் யூஆர் அ பர்சன் ஹூ இஸ் லைக் இன்டு மைல்ட் டோன்ஸ், மைல்டாக நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீட்டாக உங்கள் நெயில்ஸை எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும். ஸோ தேட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இன் பர்சனல் க்ரூமிங். நெக்ஸ்ட் don't ignore body odor. Okay, நீங்கள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு if you smell bad, always they say the first impression is, even if you go for an interview or for a college or for a date or anywhere, the first thing is your fragrance. Okay, so இதுக்கு வந்து you have to I won't say that you always go for very hi-fi perfumes நீங்கள் யூஸ் பண்ணுவோம் fragrance. No, with whatever you have in hand, fresh clothes, laundered clothes, clean clothes நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கே இப்போ ஃபேப்ரிக் கண்டிஷனர்ஸ் லைக் நிறைய கண்டிஷனர்ஸ் ஒரு அவைலபிள். அதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஜென்ரலாகவே உங்கள் க்ளோத்ஸில் வந்து ஒரு நல்ல ஆர்டர், ஒரு நல்ல ஸ்மெல் அண்ட் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும். ப்ளஸ் யூ கேன் டேக் கேர் ஆஃப் யுவர் பாடி. யூ கேன் யூஸ் whichever deodorants or mild perfumes or whichever suits you. The main basal point is you should not neglect the body odor, because nammaloda country la, again I said, it's a tropical country. When we go out we can sweat, we can smell bad. கையில் எப்போவுமே ஒரு சானிடைசர் வச்சுக்கலாம். You can eat something and then your hands may smell bad. அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி இந்த மாதிரி செல்ஃப் கேர் விஷயங்கள், if you take care of yourself, உங்களை பற்றி ஜென்ரலாகவே there will be always a very good impression. Okay, when he or she comes, she smells good, he smells good அப்படிங்கிறது. So don't neglect body odor. Fourth point is do enhance your personal style. So personal grooming is not just about skin or hair
மக்களே. இட் ஆல்சோ இன்வால்வ்ஸ் யுவர் ட்ரெஸ் சென்ஸ், யுவர் ஃபேஷன் சென்ஸ். நீங்கள் எப்படி உங்களை வந்து நீங்கள் வெளிப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு. ஆல்வேஸ் ஹாவ் யுவர் ஓன் பர்சனல் ஸ்டைல். இப்போ ஒரு ஸ்டைல் ட்ரெஸ்ஸிங்க்கு தான் நீங்கள் ஸ்டிக் பண்ணுறீங்கன்னா அதுலேயே அந்த ட்ரெஸ்ஸை வந்து எவ்வளோ அழகாக லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸ் பார்த்து எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகலான்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி யூ கேன் சூஸ் த கலர்ஸ் தட் சூட் யூ. யூ கேன் சூஸ் த ஸ்டைல்ஸ் தட் சூட் யூ. உங்கள் பாடி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக நீங்கள் ஃபிட்டிங்காக ட்ரெஸ் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ யூ கேன் ஆட் ஆக்சசரிஸ் லைக் தீஸ் டு ஆட் தட் ஸ்பைஸ் டு யுவர் பர்சனல் டச். ஸோ டூ enhance your personal style and don't overdo fragrances. சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைக் டெய்லி லைஃப்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேர் கிட்ட போனாலே லைக் அந்த பர்ஃப்யூம் வந்து அவங்க ரொம்ப கூடுதலாக போட்டு நமக்கு கிட்ட போனாலே நமக்கு தலை வலிக்கும், நமக்கு நாசியஸாக இருக்கும். ஸோ வாட் ஐ வாண்டட் டு டெல் இஸ் நெவர் ஓவர்டூ பர்ஃப்யூம்ஸ் ஆர் ஃப்ரேக்ரன்சஸ். இதுதான் இதுக்கு முன்னாடி நம்ம பாயிண்ட் வந்துச்சு. பாடி ஆர்டரை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. தட் டசன்ட் மீன் தட் நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்க ஒரு பர்ஃப்யூமை தூக்கி இப்படி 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 அடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு லைட்டாக நீங்கள் பர்ஃப்யூம் ஆர் ஃப்ராக்ரன்ஸ் கொடுத்து ஆல்வேஸ் ட்ரை டு பி எலிகெண்ட் அண்ட் ஜென்டில். ஸோ கைஸ், ஐம் கம்மிங் டு த ஃபைனல் பாயிண்ட். இங்கேருந்து இந்த நேச்சரில் வந்து ஐம் என்ஜாயிங் தட் ஐம் இங்கே வந்து உங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்குறதே நான் மறந்து போயிட்டேன். ஸோ த ஃபிஃப்த் ஆர் த ஃபைனல் திங் இஸ் do take care of your hands and feet. See what's the thing is, எல்லாருமே ஃபேஸை கவனிப்பாங்க, ஹேரை கவனிப்பாங்க, பாடியை கவனிப்பாங்க. ஃபைனலி இந்த ஹேண்டையும் ஃபீட்டையும் we always underestimate. Just think guys, இந்த ஹேண்ட் வச்சு தான் நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம். அதேமாதிரி இந்த ஃபீட் தான் நம்ம எல்லா பிளேஸ்க்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. be it walking, running, we are going. So it has to be taken utmost care. Okay, so just like you take care of your body and skin, also take care of your hands and feet. Hands வந்து நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணிக்கோங்க. there are lots of body lotions. சரி, பாடி லோஷன் எங்களுக்கு வாங்க முடியாதா? கோகனட் ஆயில், நல்ல ஆயில்ஸ் வச்சு குளிச்ச உடனே யூ கேன் மாய்ஸ்சரைஸ் யுவர் ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபீட். எப்போவுமே லெக்ஸும் ஹேண்ட்ஸும் ஷைனியாக இருக்கும். அதே மாதிரி ஆஸ் ஐ செட் earlier, you can take manicures and pedicures at home itself. இல்லையா, அந்த pumice stone வச்சு you can scrub off the dead skin cells of your hands and feet. and அதே மாதிரி ஃபுட் ஃபைல் யூஸ் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். த பேசிக் திங் இஸ் ஷூஸ். மெயின் திங் இஸ் ஷூஸ். காலுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு நிறைய ஃபுட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு மெயின் ரீசன் வந்து பிகாஸ் ஆஃப் யூ வேரிங் த ராங்லி ஃபிட்டட் ஃபுட்வேர். அது இல்லாமல் கரெக்டாக கம்ஃபர்டபுள் ஃபிட்டிங் ஷூஸ் நீங்கள் வேர் பண்ணிட்டு நீட்டாக இருக்கும்போது உங்கள் ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபீட் வில் தேங்க் யூ ஃபார் தட். ஃபைனலி, do not ignore body language and posture. See, this is something we all needs to be educated on. நமக்கு எல்லாம் ஸ்கின் கேர் பற்றி சொல்லுவாங்க, நெயில் கேர் பற்றி சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஃபைனலி எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு வாக் உங்களுக்கு இல்லை, ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லை, பாசிட்டிவிட்டி இல்லை, ஒரு குட் பாஸ்டர் நீங்கள் மெயின்டைன் பண்ணனா even in interviews, that's what they see in you. Okay, so always try to maintain utmost confidence and professionalism. Your body posture, your language, body language, ellame neenga vandu konjama you can try to change. There are so many enna solradhukku resources available in the internet. How you should walk, what posture you should maintain, everything is there. Okay, ipo everything is available on the internet guys, so you can take classes or even know more about body, body posture and body language and everything, such that you show out that confidence and professionalism at work or at home or anywhere. The next thing is eye contact. எப்போவுமே anywhere, the more eye contact you use with people, it shows your confident person, it shows you're an integral person, நீங்கள் ஒரு ஆனஸ்டான பர்சன் அப்படின்னு. ஈவன் ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் போனால் கூட இன்டர்வியூவை உங்கள் ஐஸை தான் பார்ப்பாங்க. that's very important. So maintain eye contact and finally smile. Okay, no matter what happens in life, whatever you're up to, அந்த ஸ்மைலை மட்டும் உங்கள் லைஃப்பில் விட்டுறாதீங்க. that is the main thing of personal grooming. So guys, I hope that you all enjoyed today. இன்னைக்குள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கான்டென்ட் உள்ள வீடியோ சொல்ல முடியாது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லுவீங்க. ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் வீடியோ மாதிரி தான். ஒரு பர்சனலி ஒரு செல்ஃப் கேர் எவ்வளோ முக்கியம், நீங்கள் எப்படி உங்களை பார்த்துக்கணும். பட் அதை தாண்டி மெயின்லி த ரீசன் ஃபார் திஸ் வீடியோ and the idea behind my team is nature. Always take a break, always get into nature,
எங்கேயாவது போங்க, உங்களுக்கு இருக்கிற இடத்துலேருந்து ஒரு வீக்கெண்ட் நீங்கள் 5 நாள் ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு 6-7 டே உங்கள் மைண்ட் பாடி சோலுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். நீங்கள் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணி லாங் ட்ரிப்ஸ் வெக்கேஷன்ஸ் தான் எடுக்கணும் இல்லை, உங்கள் ஏரியாலே நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்களோ. இப்போ இந்த நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருந்துட்டு நான் வரலையா, இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நல்ல ஆரா கொடுக்குற ஒரு பிளேஸ்க்கு அது மாதிரி டேக் யுவர் செல்ஃப் அவுட், ப்ரீத் இன் ஃப்ரெஷ் ஏர். The more fresh air you breathe in, the more positive aura will be reflecting away from you. So don't forget to take care of yourself, relax, rejuvenate, and get refreshed for the next week. Okay? So until I meet you in the next lovely video, bye bye.